Hello everyone, welcome to my channel Mumbai to Chennai. இன்னைக்கு நம்ம ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் குழம்பு தான் பார்க்க போறோம். திருநெல்வேலி ஸ்டைல் எப்படி பண்ணலாம்னு அங்க பார்க்கலாம். ஒரு பெரிய கடாயில 2 டேபிள்ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கணும். ஆயில் நல்லா ஹாட் ஆனதும் 20 சின்ன வெங்காயம் அதில் ஆட் பண்ணிருங்க. ஒரு 2 minutes ஸ்டர் ஃப்ரை பண்ணுங்க. லைட் ப்ரௌன் ஆனாலே போதும் இந்த மாதிரி. அதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இன்கேஸ் நீங்கள் 1/2 கிலோ எடுத்தீங்கன்னா மசாலாஸ் மற்ற குவான்டிட்டியில் அப்படியே ஹாஃபாக ரெடியூஸ் பண்ணிடுங்க. இப்போது அதே கடாயில் ஒரு 1/4 கப் போல் தேங்காய் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி அதுவும் ஸ்டர் ஃப்ரை பண்ணிடுங்க. கொஞ்சம் ப்ரௌன் ஆனோன்னே அதே பிளேட்டில் இதை எடுத்துக்கோங்க. இதை நம்ம சைடில் வச்சுருவோம். இதில் நம்ம தேங்காய் ஆட் பண்ணுறதுனால நல்லா திக்காக தான் வரும் கிரேவி. இன்கேஸ் நீங்கள் சப்பாத்திக்கு ட்ரை பண்ணோன்னா கொஞ்சம் வாட்டர் குவான்டிட்டியை மட்டும் ரெடியூஸ் பண்ணிடுங்க. அடுத்த ஸ்டேஜில் காட்டுறேன். மிக்சரில் அரைச்சி தனியாக வச்சுக்கணும். இப்போ அதே கடாயில் 1/2 கப் ஆயில், 1/2 டீஸ்பூன் கடுகு, அது பொரிஞ்சதும் 5 பொடிசாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிடுங்க. பெரிய வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க, அதர்வைஸ் குழம்பு ரொம்ப ஸ்வீட் ஆயிரும். 3 பே லீஃப், பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க. கூடவே 3 சின்ன சைஸ் கிராம்பு ஆட் பண்ணிடுங்க. 4 சின்ன சைஸ் ஏலக்காய். லைட் ப்ரௌன் ஆகிற வரை வதக்கிக்கோங்க. அது 1 நிமிஷம் போல் ஆகும். லைட் ப்ரௌன் ஆனோன்னே கொஞ்சம் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனில் மேலே வரை எடுத்துக்கணும் ரெட் சில்லி பவுடர், 1/2 கப் கொத்தமல்லி பொடி. இப்போ குவிக்காக ஒரு ஸ்டர் கொடுத்து உடனே சிக்கன் ஆட் பண்ணிடுங்க, அதர்வைஸ் அது மசாலா பர்ன் ஆயிரும். போன்லெஸ் ரெண்டுமே மிக்ஸாக தான் இருக்குது சிக்கன். நல்லா இந்த மாதிரி மசாலாவில் கோட் பண்ணியிருக்கேன். இப்போ 2.5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா ஸ்டர் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தண்ணியிலே குக் ஆகிடும். 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க உங்கள் டேஸ்ட் படி. ஒரு 5 to 10 minutes மீடியம் டு ஹை ஃப்ளேமில் விட்டுருங்க. அப்போ தான் அந்த போன் உள்ள சிக்கன்லாம் ஃபாஸ்ட்டாக குக் ஆகும். டென் மினிட்ஸ் ஆனப்புறம் இனிஷியலாக நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காயும் சின்ன வெங்காயம் பேஸ்ட் நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி திக் ஆகிடும் கிரேவி. நெக்ஸ்ட் ஸ்டேஜில் ஹாட் வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். இன்கேஸ் நீங்கள் சப்பாத்தி இல்லை பரோட்டாக்கு சர்வ் பண்ணுறதுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் மசாலாவை கொஞ்சம் குறைச்சிட்டு தண்ணி ஆட் பண்ணுறது ஸ்கிப் பண்ணிக்கலாம். 1/2 கப் ஹாட் வாட்டர் தான் ஆட் பண்ணோம். 3 to 4 minutes மீடியம் ஃப்ளேமில் அப்படியே குக் ஆகட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டில் பொடி பண்ண கரம் மசாலா. கரம் மசாலா எந்த டிஷ்லேயும் லாஸ்ட்டில் போட்டால் தான் அதோட ஃப்ளேவர் வரும். அடுப்பில் அப்படியே விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். ஒரு அடிஷ்னல் டேஸ்ட்காக நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் 1/2 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் இந்த மாதிரி தாளிப்பு மாதிரி பண்ணி உடனே ஊற்றிடுங்க. சிக்கன் ஆட் பண்ணப்புறம் நீங்கள் மீடியம் டு ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். டோட்டலாகவே ஒரு 15 to 20 minutes தான் ஆகும் குக் ஆகிறதுக்கு. சிக்கன் குக் ஆகிட்டான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிடுங்க. குக் ஆகிட்டுன்னா நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கலர் ஆட்டோமேட்டிக்கலி சேஞ்ச் ஆகிடும். ஸோ நம்மளோட சூப்பர் டேஸ்டி சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.